பாருங்க, நான் நிறைய விஷயத்துல தோல்வி அடைஞ்சிருக்கேன், ஒரு விஷயத்துல மட்டும் வெற்றி அடைஞ்சிருக்கேன். நான் சென்னையில ஒர்க் பார்த்தேன். சென்னையிலேயே சொந்த வீடு இருந்து ஒர்க் பார்த்தா நல்லா தான் இருக்கும். எனக்கு வாடகை வீட்டுல இருந்துக்குன்னு ஒர்க் பண்ண பிடிக்கும். சோ அதனால நான் சொந்த ஊர்ல இருந்தே ஒர்க் பண்ணலாம்னு முடிவு பண்ணேன். நிறைய பேர் என்ன சொன்னாங்க, ஊர் சைட்லாம் வேலைக்கு போனா ரெகுலரா வேலை கிடைக்காது, ரெகுலரா சம்பாதிக்க முடியாது, நீ கேட்டு குட்டிச்சவரா போயிடுவோன்னு சொன்னாங்க. நம்ம நடந்துக்கிறது பொறுத்து தான் இருக்கு. யார் பேச்சும் கேட்காம முயற்சி எடுத்ததுனால சொந்த ஊர்லயே ரெகுலரா வேலை கிடைக்குது. ஒரு நாளைக்கு என்ன சம்பளமும் ரெகுலரா கிடைச்சிட்டு தான் இருக்கு. நான் முயற்சி எடுத்ததுனால ஒரு வெற்றியை பார்த்திருக்கேன். இதுக்கு முன்னாடி நிறைய பேர் சொல்றத கேட்டு கேட்டு நான் தோல்வியை மட்டும் தான் பார்த்திருக்கேன். சோ யார் சொல்றதையும் கேட்காதீங்க, உங்களை நீங்க நம்புங்க, கண்டிப்பா வெற்றி தான்.